ஒரு 20 படி ஏறி வந்துருப்போமா? ஏறி வந்திருப்போம். லாக் கணேசா வந்து ஒயிட் கணேசாவா இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். 2 மணி அடிச்சிடுறேன். ஹாய் வஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இருக்கோம். திருவண்ணாமலைக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கெல்லாம் மலைகளுக்கெல்லாம் அரசன், அதாவது எங்கன்னா நம்ம பருவதமலை இந்த தான் இருக்குது. இங்கேருந்து வந்து 4 கிலோமீட்டரில் வந்து அந்த பருவதமலை இருக்குது. நம்ம வந்து 1 கிலோமீட்டர் நினச்சி நடந்து வந்துட்டோம். ஆனால் இடையில கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க 4 கிலோமீட்டர் அப்படின்ட்டு. உள்ளால தான் போகணுமா. நான் அடிவாரத்துக்கு போயிட்டு எல்லாம் கண்டினியூ பண்ணுறேன். எல்லாம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அங்கே வந்து வழி வந்து 2 வழியாக மாறினது. நாங்கள் வந்து லெஃப்டில் உள்ள வழியில் வளைஞ்சு இங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் கரெக்டாக போகிறோமா இல்லை எப்படின்றது தெரியல. இங்கிட்டும் மலை இறங்குது, அங்கிட்டும் இறங்குது. நாங்கள் எப்படி போகிறோம் என்னன்றது தெரியலை. நாங்களும் நடந்து போயிட்டே தான் இருக்கோம். கீழே அடிவாரத்தில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் ஏறணும். அங்கே வேறு குளிக்கிறதுக்கு இடம் இருக்கா என்னன்னு தெரியல. செல்லுலேயும் சார்ஜரும் இல்லை. நாங்கள் அங்கே போயிட்டு என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு பிளாக் கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து மலையோட அடிவாரத்துக்கு நாங்கள் வந்தாச்சு. குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளில உள்ள அம்மனையும் கும்பிட்டுட்டு இந்த சாமியும் இவரையும் கும்பிட்டுட்டு இந்த இருக்கார் பாருங்கள், இவரையும் கும்பிட்டுட்டு நேராக நாங்கள் ஏற போகிறோம். முக்கியமானது இதை எடுத்துங்க. இப்போ தான் ஒரு அண்ணன் வந்து கடிச்சு விட்டு குரங்கு 2 குரங்கு கடிச்சிருச்சு 2 பேரையும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ள காயத்தை காமிச்சிட்டு போகிறாங்க. அதனால இந்த கம்பு வந்து முக்கியம் உங்களுக்கு. மலையோட ஃபுல் அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இனிமேல் மலையை வந்து இப்படி தான் பார்க்கணும், ஸ்டேட்லாம் பார்க்க முடியாது. கீழே அண்ணா தான் நம்ம போடுறாங்க. பருப்பு சாதம் இதுதான் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. சாப்பிட்டு ஏற வேண்டியதான். அதிகமாகவும் சாப்பிடாதீங்க, மேலே ரெஸ்ட்டும் கிடையாது, அதையும் சொல்லிக்கிறேன், பார்த்துங்க. படிக்கலாம் ஏற ஆரம்பிச்சாச்சு. ஓடுறாஜா ஓடு, பாதி மலையில் தெரியும் ஓடுறது உனக்கு. அதாவது எப்படின்னா 1792 கரெக்டாடா. அவன் அவ்வளோ படி இருக்கு இங்கே. பார்ப்போம், போய் ஏறுவோம். எப்படி தான் இருக்குது என்னன்றதை பார்ப்போமே. ஒரு 20 படி ஏறி வந்துருப்போமா? ஏறி வந்திருப்போம். டம்மார்னு அடிக்குது. இந்த ஒருத்தருக்கு பாருங்க மலை, அந்த மலைக்கு தான் நம்ம போகணும். போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு என்ன ராக்கெட்லாம் போயிட்டுருக்கு, ஹெலிகாப்டர் அது. சரி, நம்மளும் மேலே போவோம். அதுவும் மேலே போயிட்டு நம்மளும் மேலே போவோம். வாங்க. ஒரு 600 படிக்கிட்டு வந்துருப்போமாடா. 600 படிக்கிட்டு வந்துருப்போம். சித்தரோட சிலை இங்கே இருக்குது. சொல்லப்போனால் நம்மளுக்கு வந்து எல்லா சேனலையும் சொல்கிறாப்புல பைரவர் வழிகாட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதால் பைரவர் வந்துட்டார். இனிமேல் பயம் கிடையாது. அவரை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பின்னாடியே போயிட வேண்டியதான். சித்தரை காட்டுறேன் வாங்க. இவர் தான் இந்த சித்தர். இதில் என்னன்னா, இந்த சித்தருக்கு பின்னாடி ஏதோ குகை இருக்குன்னு சொல்லுவாங்க இங்கே. பட் ஆனால் எங்கே இருக்குது என்னன்றது எங்களுக்கு தெரியலை. நாங்களும் முடிஞ்சளவு வந்து இறங்கிலாம் பார்த்தோம்ல. இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு குகையே கிடையாதுன்னு இல்லை, எங்கள் கண்ணில் தென்படலைன்னு சொல்லலாம். ஆனால் குகை ஒன்று இருக்குது. நான் ஒரு சேனலில் பார்த்தேன். ஆனால் இங்கே நாங்கள் தேடி பார்த்தோம், இங்கே தெரியலை. இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. பார்ப்போம், நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த குகை வந்து கண்ணில் மாட்டுதுன்னா, அதில் எதுவும் மூடாமல் இருந்ததுன்னா உள்ளே இறங்கி பார்க்குறது தான் கைஸ். ஓகே, சொல்லணும்னா 1263 படி ஃபைனலாக முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக ஒரு 200 படி மட்டும்தான் கொஞ்சம் செங்குத்தாக ஏறப்பில் இருக்குது. மிச்சபடி வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது ஃபுல்லாக பாறையில் ஏறி போயிட்டு என்னன்றதை பார்ப்போம். இதுக்கு மேலே தான் நம்மளோட நண்பர்களோட ஆட்டம்லாம் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. ஒரு வழியாக இப்போ வந்து பாறையில் ஏற தொடங்கியாச்சு. இதில் என்ன ஒரு மைனஸ்னால், சில பாறை வந்து ஷார்ப்பாக இருக்கும். நகம் யாரும் அதிகமாக வளர்த்துருந்தீங்க அப்படின்னா அது காலியாகிடும். நகம் வந்து உங்கள் லக்கை பொறுத்து இருக்குது. கீழே பாருங்கள், நம்ம பைரவர் நம்ம கூட தான் வருவார். வந்துட்டு ரிட்டர்ன் மறுபடியும் நம்மளோடய வந்துடுவார். இந்த பாறையை பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, வெள்ளையங்கிரியில் வந்து ஆமாம் மூணாவது மலையா என்னன்னு தெரில, அந்த மலை வந்து இப்படி தான் இருக்கும். இது கூட கொஞ்சம் பரவாயில்ல. அந்த மலை வந்து இன்னும் கொஞ்சம்
இதாக தான் இருக்கும். கரடு மரடா கரடு முரடா சொல்றாரு பின்னாடி கேமரா பின்னாடி நின்றுட்டு கரடு முரடா இருக்குன்னு சொல்றாரு. சரி ஓகே வாங்க போகலாம். வாங்க பார்த்துக்கலாம். நம்மளோட வந்த பையன் வந்து பைத்தியமாக போயிட்டான். இங்கே பாருங்க, நான் ஒரு ஜிம் பாடின்றதை நிரூபிக்கிறேன். அங்கே பாருங்க பார்த்தீங்களா, எந்த இறக்கத்தில் நாய் எங்கே தண்டால் போட்டுக்கிட்டு இருக்கு. கீழே விழுந்தானா, இங்கே பாருங்க கீழே விழுகணும். என்னப்பா ஆமாம் மாதிரி ஏறி வரி என்ன கதை. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து இந்த பாறையில் வந்து ஏறி பாருங்க, செம்ம காத்தடிக்குது. அல்டிமேட்டாக இருக்குது இடம் உண்மையிலே. சிவன் எங்கே இருக்காரு? அந்த தெரிகிறாரு, அந்த பாருங்க அந்த தெரியுதாரு உயரமா. உங்களுக்கு கிட்டட்ட தெரியும், ஆனால் எங்களுக்கு வந்து எட்டி தான், ரொம்பவே எட்டி தான் இது. நாங்கள் இன்னும் பாதி மலை கூட ஏறலைன்னோம். இந்த இடம் தான் அது. இங்கே பாருங்கள், நம்மளோட பைரவர் வந்து நம்ம பின்னாடியே தான் வராரு வழி காமிச்சிக்கிட்டு. இது குட்டி பைரவர், இது ரொம்ப பெரிய பைரவர். அங்கே பாருங்க, சும்மா இருக்கிறது பத்தாதுன்னு அந்த கல்லை போட்டு அடுக்கி எங்கெங்கேயோ பாறாங்களை தூக்கிட்டு வந்து அடுக்கி வச்சுருக்காப்புல. எங்கடா ஆளை காணுன்னு பார்த்தா ஒரு குக்குன்னு ஒரு சவுண்டு, பேராண்மையில் வர சவுண்டு மாதிரி. போமா ப்ரோ? போலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. நம்ம வந்த இடம் வந்து இதோல மண்புழு மாதிரி தெரியுது பாருங்க. கரையான் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக போகும். அந்த ஒரு ஓட்டத்தை பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இந்த ஓவரில் தெரியுதா, அங்கே தான் நம்ம வந்தது. ஒயிட் கணேசா பார்த்துருக்கீங்களா? வெள்ளையங்கிரியில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வாங்க நீங்கள் இங்கே வா. லாக் கணேசா வந்து ஒயிட் கணேசாவா இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து சிவலிங்கம், இங்கே ஒரு அம்மன் போட்டிருக்காங்க. அப்புறம் பாதை இப்படியே வேணா, எப்படி நான் பாதை இதே தான் போகணுமா? ரெண்டு பேரும் வந்தோம். இப்போ இந்த அண்ணன் 2 பேர், இந்தா இவங்க 2 பேர், நாங்கள் 2 பேர், 6 பேர் மலை ஏற போகிறோம். நான் இறங்கிடுவேன். இதோட வந்து இந்த செங்குத்தா ஏறுற பாறை வழி வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் இந்த வேரை பிடிச்சிட்டு ஏறுறது சமதள பாதை தான். நம்மளோட கோயில் வந்து இதோ அந்த அப்படிட்ட இருக்குது, பக்கம்தான். இங்கேருந்து இந்த அண்ணன் எல்லாம் வந்து இங்கே தான் பழக்கம். உங்களோட கருத்து நான் ஏறுறது ஈஸி தான். கொஞ்சம் நின்று நிதானமாக ஏறினா போதும். பயப்பட்டு வரணும் அவசியம் கிடையாது. வெள்ளையங்கிரி மலைக்கும் அதுக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட்? அதுதான், இங்கே சீசன் டைமில் மட்டும்தான் மற்ற பொருள்லாம் கிடைக்கும். சீசன் இல்லாத டைமில் கீழே வந்து வாங்கிட்டு வரலாம். அப்படி வெள்ளையங்கிரியில் சொல்கிற மாதிரி சீசன் டைம் இல்லைன்னா ஒரு மாதம் தான் ரெஸ்ட்ரிக்ஷன். அதனால சோனலாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இங்கே மேலே வாட்டர் கோயில்கிட்ட தான் ஒரு இடம் இருக்கும், அதனால குழி பண்ணிக்காரம் அதெல்லாம் இருக்கும், தண்ணி கிடைக்கும். ரெகுலராக எல்லாருக்கும் பறிச்சு மழை இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கேமராமேன், உங்கள் பதிவு என்னன்னு தெரியுமா? என் பதிவு என்ன, ஜாலியாக வண்டி விட்றாங்கறியா? ஏறுறது ஜாலியாக தான் இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. எப்படின்னா எந்த அளவு கஷ்டப்பட்டு நீங்கள் ஏறுறீங்களோ அந்தளவு வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. இந்த இடத்துக்கு போகிறோம், இவ்வளோ உயரத்துக்கு போகிறோம், அந்த அடிக்கிற காற்று உண்மையிலே வேறு லெவலு. வெள்ளையங்கிரியில் கூட நான் கஷ்டப்பட்டேன், இந்த காலு மூட்டெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த இடத்துல வந்து இழுக்குதான் நம்ம, அது பிரச்சனை இல்லை. அந்த கோயிலை பார்த்துக்கிட்டே ஏறுறது வந்து அந்த உச்சத்துக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்ட்டு வேகமாக நடக்க தான் நம்மளுக்கு தோணுது. நாங்கள் வந்த வழி அந்த இருக்குது, அது வந்து கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்கும். இந்த இடம் மட்டும்தான் அப்படி. இன்னொன்றுனா ஸ்டார்டிங் படியில் வந்து அந்த லாஸ்ட்டு படி எண்டு வந்து ஒரு 150 படி கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் நேராக அந்த கம்பி வரைகிட்ட போய்ட்டு ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கடினமான பாறையெல்லாம் தாண்டி மேலே ஒரு வழியாக வந்தாச்சு. வந்துட்டு ஐயா இருக்கிற மணியை பார்த்தாச்சு. இந்த மணியை அடிச்சுட்டு மேலே போனோம்னா உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். நான் 2 மணி அடிச்சிடுறேன். அதாவது எப்படின்னா, இந்த மலையில் ஏறுற 3/4 பேர் ஏதாவது சொல்லிட்டு ஏறுவாங்க, அதில் நீயும் ஒரு ஆளுன்றது இப்போ தெரிஞ்சுட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே சொல்கிறேன், ஒரு தடவை இல்லை எத்தனை தடவை வேணாலும் வரலாம். அட்டகாசமாக இருக்குது. பின்னாடி உள்ள வியூ பாயிண்ட் பாருங்க, இருக்குது. இன்னொன்னா நாங்கள் ஏறுறது ஏன் இவ்வளோ ஈஸியாக ஏறுறோம், இவ்வளோ ஜாலியாக ஏறுறோம்னா அதுக்கு ஒரே காரணம்
கிளைமேட் ஒன்று தான். மழை வந்து தூத்த போட்டுக்கிட்டே இருக்குது. எங்கள் லக்கு மழை வந்து தூத்த போட்டுக்கிட்டே இருக்குது. அதனால என்ன பண்ணுறோம், அவ்வளோ வேர்க்கவும் மாட்டேங்குது. ஏற ஏற செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. மழை செம்ம ஜாலியாக இருக்குன்னு கொஞ்சம் தூரம் தான் ஏறிடுவோம். எவ்வளோ பெரிய பள்ளத்தை பின்னாடி வியூ பாருங்க. நான் நிற்கிறதே வந்து சின்ன ஒட்டு பாறையில் நின்றுக்கிட்டு இருக்கேன். இவர் நல்ல ஜம்முன்னு நின்றுக்கிட்டு இருக்காரு. பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம வந்து இந்த ஒரு மலை தெரியுது. இந்த மலைக்கு வந்து யாராவது போயிருக்காங்களான்னு தெரியல. லைட்டாக கீழே இருக்கு. அப்படி கீழே கீழே மலை தெரியுதாப்புல. இந்த பாதை வழியால் போகுது மலை. நம்ம ரிட்டர்ன் வரப்ப இந்த மலையை வந்து ஏறிட்டு அப்புறம் தான் கீழே இறங்கதா ஒரு மிஸ் பண்ணிட்டு வரோம். ஃபுல்லாக இந்த மலையை வந்து வளைச்சி போட்டுறது தான். அதே மாதிரி என்னன்னா 4650 ஃபீட்டு. 4500 ஃபீட்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த அளவுலாம் இல்லை. 4500 ஃபீட்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. எப்படின்னா மழை வந்து செம்ம ஜாலியாக போகுது. யாராவது பசங்களோட வாங்க, ஜாலியாக வாங்க, பேசிக்கிட்டு ஜாலியாக. காற்றை பாருங்க, அற்புதமாக இருக்கு. அப்படியே தண்ணியில் மதக்கிறாப்புல இருக்கு. அப்படியே அவ்வளோ ஜாலியாக இருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே உள்ள புல்லெல்லாம் வந்து அட்டகாசமாக இருக்குது. அப்படியே பேக் கேமரா வை அந்த தெரியுதா. இதெல்லாம் வந்து செம்மையாக ஃபோட்டோ ஷூட்டு. மறக்காமல் வந்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆர் கேமரா இல்லை நல்ல ஒரு மொபைல் அற்புதமாக ஃபோட்டோ ஷூட் எடுங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. இனிமேல் வந்து இந்த மலைக்கு வந்து ஒரு 4 மாதம் 5 மாதத்து வரை வந்துடுவான். எப்படியா இருந்தாலும் வந்துடுவான். இவர் வந்துருவாரு நம்பிடுங்க. வாங்க அடுத்த அந்த மலையில போயிருவோம். அதான் மலை. அடுத்தது வந்து கம்பிப்பாறை மலைம்பாங்க. அதுதான் வேற லெவலா இருக்கும். வாங்க அப்பலாம் சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமே தான் பார்க்க போறீங்க. அதான் பாத்துங்க, வியூ வேற லெவல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தோட ஃபைனலாக வந்து ரொம்ப கஷ்டமாக உள்ளதெல்லாம் காலியாயிரும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே ஒரு அட்வென்ச்சரான ஒரு இடம்னா இந்த மலையில் ஏறுறது மட்டும்தான். இதில் நம்ம ஏறிட்டோம், இங்கே உள்ள நேச்சுரல் எல்லாமே ஃபுல்லாக தெரியும். இன்னொரு வீடியோ என்னன்னா, எனக்கு ரொம்ப அலுப்பாக இருக்குடா அப்படின்னா, ஏன்டா இப்போ என்னடா பண்ண போகிற அப்படின்ன, மாவாட்டுறான்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன பண்ணுறான்றதை மட்டும் உங்கள் கை திறமையை காட்டுங்க. அரிசி சரி, வேற என்ன பண்ண போறீங்க? இந்த வினோதமான ஒரு மனிதனை குரங்க பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கல்லை விட்டஞ்சு அடிங்க. இங்கே தான் எங்கேயாவது சுற்றி நீங்கள் காட்டுக்குள்ள உங்கள் மூஞ்ச லைட்டாக அப்படியே திரும்பத்தை ஒரு தடவை காட்டுங்க. அந்த மாதிரி தான் பார்த்துங்க. போதும், அரைச்சிட்டிங்களா? ஸ்பீடா ஓகே, அரைங்க அரைங்க. அந்த பாருங்க, இவனை கூட்டிகிட்டு வந்து காலையிலே எழுப்பி உட்கார வச்சு சோறு போட்டதுக்கு இவனால் பண்ண முடிஞ்சது இதுதான். போதும் ப்ரோ, வாங்க மற்றவங்க வந்து அரைக்கட்டும். உரல் அதை பறந்துடும். உரல் நீங்கள் தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க. நம்ம நேராக வந்து அந்த மலைக்கு போகிறோம். ஃபுல்லாக வீடியோ கவரேஜ் பண்ணுறோம். நம்ம ஏதோ இறங்கி வந்து குளிச்சுட்டு வந்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. இல்லைன்னா அவ்வளோ கூலிங்காக இருக்குது. காற்றெல்லாம் செம்மையாக இருக்குது. கட்டி விட்ருக்காங்க இங்கெல்லாம். அவங்க அந்த அவர் சொல்கிறார், பூசாரி கேட்டுங்க, கல்யாணம் ஆகணும், இந்த குழந்தை இல்லாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன ஒன்றும் புரியலை. அது சிவன் பார்த்து பாரு, அதுவும் பிரச்சனை. இங்கே பாருங்க, இங்கே உள்ள வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், வேற மாதிரி இருக்குது. வந்துக்கிட்டே இருக்கலாங்க. ஏதாவது ஆளாக இருந்தால், ஏறம் கஷ்டமே இல்லாத ஆளாக இருந்தால் ஏறிக்கிட்டே இருக்கலாம் மலை. வந்துங்க பாருங்க, அங்கே போய்ட்டு விளாக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பிப்பாறைக்கிட்ட வந்துட்டோம். சிவலிங்கம் இருக்குது இங்கே. சிவனை நம்ம தரிசிச்சுட்டு நேராக மேலே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள். பைரவர் வேற, பைரவர் தான் இந்த மலை ஃபுல்லாக. வீடியோ எடுக்கிறோம்ல அப்படி தான் வைப்பீங்க. வேற மாதிரி பாதை இது. இதில் ஏறுறதுக்காக தான் நான் எத்தனையோ ஒரு சேனலில் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல, இப்போ தான் வரேன். செம்மையாக இருக்குது பாதை. வந்து இதில் வச்சு ஏறுறதுக்கும் ஒரு க்ரிப்பாகவும் இருக்குது, இன்னொன்னா ஏறுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்குது. ஏணி பாறையில் வந்து அங்கிட்டு ஏறலாம், அது வந்து காலில் வந்து நடுக்கம் வரும், க்ரிப்னஸ் இருக்காது. இதெல்லாம் 2 சைடு பிடிச்சிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அங்கிட்டு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வீட்டில் வாட்டி ஒரு வழியாக எல்லாத்தையும் ஏறி இன்னும் இருக்குது. இது வரையும் வந்திருக்கோம். என்னன்னா உள்ள ஒரு குகை மாதிரி போகுது. எங்கே போய் ஏறுது என்னன்னு தெரில. ஒரு வேளை இந்த பாதை அங்கிட்ட போயிருமோ என்னன்னு தெரில. பைப் லைட் ஆன் பண்ணிக்கிறேன். ஆனால் இங்கேயும் இந்த சிகரெட்டு பாக்கு இருக்கு எல்லாத்தையும் போடுறாங்க. எங்க வியூ பாயிண்ட் அது வீடியோக்கு நேரம் அதெல்லாம் சொல்லாதரா. பாதை அது. அப்போ நம்ம தான் இப்போ தப்பான ரூட்டில் போயிருப்போமோ? ஆமாம், நெகட்டிவ் தகவல். பாதை நாங்கள் கரெக்டாக தான் இப்போ தான் வந்திருக்கோம். பாதை நாங்கள் வந்து அங்கே போகணும்னு நினச்சிட்டு கீழாலேயே போயிருப்போம். இதுவாகவே இருந்தால் நல்லா இருந்திருக்கும் கம்பி போட்டு. இதில் ஏறுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. காற்று செம்மையாட்டிக்குது. இங்கே வந்து எப்படின்னா ஏறி வந்தால் தான் இறக்கிது. காற்று சரியான காற்று கூலிங்காக அடிக்குது. நான் பேசுகிறது தெரியுதா தெரியலான்னு தெரியல. இந்த இருக்குது சிவன் பாதம். இங்கே தான் வந்து சிவன் வந்து காலை வச்சாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நானும் அதை நம்புகிறேன். உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். பின்னாடி செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவன் ஏதோ போயிட்டு குகை பாதை கண்டுபிடிச்சிட்டான். அதை போய் பார்ப்போம் பாருங்க. நம்ம வந்து இப்போ வந்து பருவதமலையில் வந்து எல்லா இடத்தையும் அலசி தான் கொண்டு போகிறோம். இந்த இடம் வேறு லெவலுங்க. அருமையாக தெரியுறீங்க. என்னடா ஓடுது வேகமாக. ஒரு வழியாக நம்ம மலைக்கு ஏறியாச்சு. இந்த இருக்கு அவள் தான் வந்தாச்சு. ஃபினிஷ். இதான் ஆர்ச்சி. மாப்பிள்ளை தான் நிற்கிறான். மாப்பிள்ளை என்ன பண்ணுது உங்களுக்கு? பசிக்கிறதா? அண்ணாதான குணம். அண்ணாதான குணம். சாப்பாடு எதுவும் போட்டா உண்மையிலங்க ரொம்ப பசிக்குது, மோசமாக பசிக்குது. ஏன்னா இயற்கையை ரசிக்க வேண்டியதான். இயற்கையை வந்து படுத்துக்கிட்டு வானத்தை பார்க்க வேண்டியதான் பேசாம. இருங்க, நான் மேலே போய்ட்டு ஐயா பூஜை நானே வச்சுட்டு அப்புறமும் ஃபைனலி படி தான். அவ்வளோதான், ஒரு 10 ஸ்டெப்பு ஏறியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. வழியா கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம கையால் சிவனுக்கு பூஜை பண்ணுறது இந்த ஒரு வேலை தான். கொஞ்சம் நான் பண்ணிடும். இது எல்லாத்தையும் கொட்டிப்போம். இந்தா அப்படி அங்கே உட்காந்து பண்ண வீடியோ செல்லுவோம்டா. வழியாக வந்து எல்லா ப்ராசஸரையுமே முடிச்சாச்சு. நம்ம கையாலே வந்து நம்ம வந்து சிவனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளே வந்து நிறையா வேண்டிட்டு கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு இனிமேல் தான் வந்து சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. சும்மா ஒரு முடிச்சு எல்லாம் அப்படியே போடுறேன்.
துளுரை மட்டும் அந்த இடத்துல இது பண்ணுது. ஃபைனலி இப்போ முடிச்சாச்சு. நான் வந்து இறங்குறப்ப ஏதாவது இடம் இருந்தால் அப்படியே வீடியோ போட்டு கன்வே பண்ணுறேன். அங்கே உள்ள பாருங்கள், உண்மையிலே வந்து வர்ணிச்சிக்கவே முடியாத வார்த்தையெல்லாம் இங்கே இருக்குது, எதுவும் சொல்ல முடியல. அதே மாதிரி இன்னொன்று காமிக்கிறவங்களுக்கு இதை நம்ம வந்து இருக்குன்னே நினைக்கலன்னா அதை பார்த்ததும் கிடையாது. திரிசூலம் இதெல்லாம் ஓவர். பேக் இழுக்குதுடா பின்னாடி. இறங்கு மழை கொஞ்சம் ஈஸி பண்ணி